வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, இந்த FTD01 டிஸ்பிளேல நம்ம FT003ல யூஸ் பண்ணும்போது லைட்டாக ஹம்மிங் சவுண்ட் வந்துச்சுன்னா, இது எப்படி இதில் ஸ்டாப் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இது சில நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இது அனைத்து ஆடியோ டெக்னீஷியன் அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த FTD01 டிஸ்பிளே பொறுத்தளவுக்கு இதில் கனெக்ஷன் பண்ணோம்னா, நம்ம இதிலேயே உங்களுக்கு தெரியும், நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியாச்சு. நம்ம இன்புட் பட்டனை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த FTD01 டிஸ்பிளேல நம்ம ஆம்பிளிஃபையரில் யூஸ் பண்ணும்போது, சில ஆம்பிளிஃபையரில் ஹம்மிங் சவுண்ட் வரும். ஆனால் இந்த LED பேனலோட வயரை எடுத்து விட்டால் அந்த ஹம்மிங் நின்றும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனைக்கு நான் சொல்கிற மெத்தடில் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த LED பேனலில் நம்ம இந்த டீகோடர்லேருந்து வோல்ட் லைன் எடுக்காமல், நான் இன்னொரு மெத்தட் சொல்கிறேன் பாருங்க, அது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த ஹம்மிங் சவுண்டு அப்படியே அரெஸ்ட் ஆயிரும். எப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பக் கன்வெர்ட்டர் ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த பக் கன்வெர்ட்டரோட இன்புட் பார்த்தீங்களா, அந்த இன்புட்டில் நம்ம ஒரு ப்ளஸ் மைனஸ் வோல்ட் கொடுக்குறதுக்காக வயரை பற்ற வச்சுக்கலாம். மைனஸ் வயரை பற்ற வைக்கிறேன். அடுத்து இல்லை ப்ளஸ் வயர் பற்ற வச்சுருக்கேன். இப்போ இந்த இன்புட்டில் ப்ளஸ் மைனஸுக்கு 2 வயர் பற்ற வச்சுருக்கேன். இந்த வயரை நம்ம எங்கே கொடுக்கணும்னா, இந்த டீகோடருக்கு 2 வோல்ட் இன்புட் கொடுப்போம்ல, அந்த வயர் இருக்குல்ல, அங்கே போய் நம்ம லைன் எடுத்துக்கலாம். இப்போ இது 2 வோல்ட் லைனு, இதில் நான் டைரெக்டாக இங்கே கொடுத்துட்றேன். இப்போ இந்த பக்கம் நோட்டுருக்கு இன்புட் வோல்ட்டு நம்ம இந்த டீகோடருக்கு வோல்ட்டு கொடுப்போம்ல 2 வோல்ட்டு, அங்கேருந்து எடுத்துட்றேன். ரைட்டுங்களா? இப்போ இங்கேருந்து இந்த டீகோடருக்கு 2 வோல்ட் தனியாக போயிடும். அங்கேருந்து இந்த பக்க நோட்டுக்கு 2 வோல்ட்டு தனியாக வந்துடும். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ இந்த LED பேனலுக்கு இங்கேருந்து 5 வோல்ட் எடுக்காமல் ஃபஸ்ட்டு இதை ஆன் பண்ணி நான் டியூனிங் பண்ணுற மாதிரிங்க, அது மாதிரி வோல்ட்டு மட்டும் டியூனிங் பண்ணிக்கோங்க. இப்போ எத்தனை வோல்ட் வருது? இப்போ 11.47 வோல்ட் வந்துக்கிட்டு இருக்குது அவுட்புட்டில். இப்போ நம்ம அப்படியே அந்த ட்ரிம்மரை குறைச்சிட்டே வருவோம். இது 5 வோல்ட் கொடுக்காம இதை நான் டியூனிங் பண்ணுற மாதிரிங்க 3 வோல்ட் வச்சுக்கோங்க. இப்போ 3 வோல்ட் வச்சுருக்கேன். 3.3 வோல்ட் வரையும் நம்ம டியூனிங் பண்ணலாம். நான் 3 வோல்ட்டில் வச்சுக்கிறேன். இப்போ 3 வோல்ட்டு நம்ம டியூனிங் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இந்த LED பேனலில் இருந்து 4 வயர் எடுப்போம்ல, நம்ம இந்த இடத்துல கொடுப்போம்ல, அதை 4 வயரும் கொடுக்காம இதுலேருந்து 2 வயர் மட்டும் தான் அங்கே கொடுக்க போகிறோம். 2 வயரை இந்த பக்க நோட்டில் கொடுக்க போகிறோம். அதாவது வோல்ட்டு கிரவுண்டு 2 வயரையும். அது எந்தெந்த வயர்னா, இந்த பின்னில் லாஸ்ட்டு கருப்பு வயரும், இந்த ஆரஞ்சு வயரும், அதான் வோல்ட் லைனு. இங்கேயே மென்ஷன் ஆகிருக்கும் பாருங்கள், இதுலேயே உங்களுக்கு மென்ஷன் ஆகிருக்கும். 5 வோல்ட்டு இங்கிட்டு கிரவுண்டு. அது என்ன கலர்னா, ஆரஞ்சு வந்து 5 வோல்ட்டு, பிளாக் வந்து கிரவுண்டு. அந்த 2 வயரை மட்டும் நம்ம தனியாக எடுத்துருவோம். ஆரஞ்சு வயர் எடுத்துட்டேன். அடுத்து பிளாக் வயரை எடுத்தாச்சு. இப்போ இந்த கனெக்டில் 2 வயர் மட்டும் தான் இருக்குது. நடுவில் இருக்க 2 வயர் மட்டும் தான் இருக்குது. அதை வந்து இந்த டீகோடரில் கொடுத்துருங்க. அது 2 வயர் என்னென்னா, கிளாக்கு டேட்டா, அந்த 2 வயர் தான். அதை நம்ம இந்த டீகோடரில் கொடுத்துருக்கோம். இந்த வோல்ட் லைனையும் இந்த கிரவுண்டு வயரையும் தனியாக எடுத்துட்டோம். இப்போ இதை நம்ம தேவையான அளவுக்கு வயரை சீவி விட்டுட்டு, இதை வந்து நம்ம எங்கே கொடுக்கணும்னா, இங்கே பக்க நோட்டில் 3 வோல்ட்டு டியூனிங் பண்ணோம்ல, அங்கே கொடுக்கணும். இப்போ கிரவுண்டு கொடுக்குறேன் அவுட்புட்டில். அடுத்து 3 வோல்ட் அவுட் எடுத்திருக்கேன். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். வோல்ட் லைனை மட்டும் இந்த பக்க நோட்டிலேருந்து எடுத்துருக்கோம். அதாவது 3 வோல்ட்டு டியூனிங் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ இந்த போர்டுக்கு நம்ம இங்கேருந்து 5 வோல்ட் எடுக்கல, கிரவுண்டு எடுக்கல. இப்போ உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுற மாதிரிங்க. இப்போ ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணோன்னே இங்கே பாருங்கள் வந்துடுச்சா. இதோட டேட்டா கனெக்ஷனும் அதே மாதிரி கிளாக் கனெக்ஷன் மட்டும் நம்ம இந்த டீகோடர்லேருந்து எடுத்துருக்கோம். வோல்ட் லைனு நம்ம இந்த பக்க நோட்டிலேருந்து 3 வோல்ட்டுக்கு டியூனிங் பண்ணி எடுத்திருக்கேன். ரைட்டுங்களா? மற்றபடி ஃபங்க்ஷனாக எல்லாமே சேமாக வேலை செய்யும்.
ரைட்டுங்களா? இப்போ வந்து நான் சொன்ன முறையில் இந்த மாதிரி ஒரு 3 வோல்ட் தனியாக டியூனிங் பண்ணி இந்த பக்க நோட்டில் கொடுத்து நீங்கள் அவுட் எடுக்கும்போது அந்த ஹம்மிங் பிரச்சனை இருக்காது. இந்த போர்ட்லேருந்து லைன் எடுக்கும்போது மட்டும் தான் அந்த பிரச்சனை இருந்துச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி இந்த டீகோடருக்கு இன்புட் கொடுக்குற வோல்ட்டு லைன்லேயே இருந்தே டைரெக்டாக நம்ம எடுத்து இந்த பக்க நோட் யூஸ் பண்ணி 3 வோல்ட்டு அதாவது 3 வோல்ட் டியூனிங் பண்ணி இந்த எல்இடி பேனலுக்கு கொடுத்து பாருங்கள். அந்த ஹம்மிங் பிரச்சனை இருக்காது. ஆனால் இந்த 3 வோல்ட் டியூனிங் பண்ணாமல் அப்படியே இதை வயரை இணைச்சிடாதீங்க. இந்த எல்இடி பேனல் ஃபால்ட் ஆயிரும். அதனால் வயர் கொடுக்குறதுக்கு முன்னாடி இதில் 3 வோல்ட் டியூனிங் பண்ணி ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி தான் கொடுக்கணும். இது கவனமாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது புதிய டெக்னீஷியன்களுக்கு சொல்கிறேன் நான். இப்போ இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், அந்த பிரச்சனை வராது. இப்போ நான் சொன்ன மெத்தேடு வந்துச்சு பார்த்தீங்களா, FDD01 அந்த டிஸ்பிளேக்கு மட்டும்தான் இந்த நான் சொன்ன மெத்தேடு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ ஒரு லேட்டஸ்ட் வர்ற D01 அந்த டிஸ்பிளேக்கு இந்த கனெக்ஷன் தேவையில்லை. ஏன்னா நான் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டை நான் கம்பெனிலேயே பேசி அவங்க ஒரு இதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு சர்க்யூட்டே இந்த போர்ட்லேயே போட்டாங்க. இங்கே பாருங்கள், இங்கனுக்குள்ளேயே ஒரு ரெகுலேட்டர் ஐசி போட்டு ஒரு சர்க்யூட்டை போட்டு அவங்க இந்த போர்டை ரெடி பண்ணிட்டாங்க. அப்படிங்கும்போது இந்த பக்க நோட்டரோ இந்த நான் சொன்ன மாதிரி கனெக்ஷனை எதுவுமே இந்த புது D01க்கு தேவையில்லை. வந்த FDD01க்கு மட்டும் நான் இந்த மாதிரி ஒரு 3 வோல்ட்டு நீங்கள் டியூனிங் பண்ணி கொடுத்து பாருங்கள். அந்த ஹம்மிங் பிரச்சனை இருக்காது. யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். நான் சமீபமாக இந்த FDD01 போட்ட டிஸ்பிளே மாடலில் பூரா லாஸ்ட்டாக போட்ட மாடலில் பூராமே அந்த பக்க நோட்டு யூஸ் பண்ணி 3 வோல்ட்டை குறைச்சி தான் நான் இதில் கொடுத்துருப்பேன். நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன் அந்த பக்க நோட்டு எதுக்காகன்னு நான் சொல்கிறேன்னு சொல்லி. அதுக்கான வீடியோ தான் இது சில நண்பர்கள் கேட்டிருந்தீங்க அந்த ஹம்மிங் பிரச்சனையை நிப்பாட்டுறது எப்படின்னு. அதுக்கு நீங்கள் இது மாதிரி வோல்ட்டை வந்து குறைச்சி இந்த எல்இடி பேனலுக்கு கொடுத்துருங்க. சிக்னல் மட்டும் அந்த டீகோடர்லேருந்து எடுத்துக்கோங்க. அது மாதிரி செஞ்சு பாருங்கள், அந்த ஹம்மிங் பிரச்சனை இருக்காது. இப்போ நான் இந்த எல்இடி பேனலை ஃபஸ்ட்டு உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த எல்இடி பேனலை ஃபஸ்ட்டு இந்த டீகோடரில் டைரெக்டாக கொடுத்து உங்களுக்கு ஆடியோ செக் பண்ணி காட்டுறேன். அடுத்து இந்த பக்க நோட்டு மூலமாக இந்த கனெக்ஷனை கொடுத்துட்டு நம்ம எதையும் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஆன் பண்ணுற பாருங்க. இப்போ இந்த டீகோடரில் வந்து அவுட்புட்டில் ஃப்ரண்ட்டில் லெஃப்ட்டில் மட்டும் கொடுத்துருக்கேன். இப்போ ஆன் பண்ணுற பாருங்க. ஆன் பண்ணிட்டேன். இதில் சவுண்டை பாருங்கள், ஒரு ஹம்மிங் நாய்ஸ் வருதா, ஒரு சவுண்டு வருதா. இப்போ அந்த சவுண்டு நான் எல்இடி பேனல் எடுக்கிற பாருங்க, அந்த சவுண்ட் நிற்கும் பாருங்க. எடுத்துகிட்டு அந்த சவுண்டில் பாருங்க. திருப்பி கொடுத்துட்டு ஆஃப் பண்ணிட்டு திருப்பி ஆன் பண்ணுறேன். அந்த சவுண்டு வருதா, ஹம்மிங் சவுண்டு. இப்போ அதே இது நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இந்த போர்டை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த போர்ட்லேருந்து நம்ம லைன் எடுக்காமல் இந்த எல்இடி பேனலில் இப்போ நம்ம இந்த 3 வோல்ட் டியூனிங் பண்ணி வச்சோம்ல, அந்த இடத்துல வந்து நம்ம கொடுக்கலாம். இப்போ இந்த வயரை நம்ம இந்த டீகோடரில் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு இப்போ ஆன் பண்ணி காட்டுறேன். இப்போ ஆன் பண்ணிட்டேன். இப்போ அந்த சவுண்டு பாருங்கள், ஆனில் தான் இருக்குது. ஆனில் தான் இருக்குது, அந்த சவுண்டு இல்லை பாருங்கள். சரிங்களா? இப்போ நம்ம இதை 3 வோல்ட்டுக்கு டியூனிங் பண்ண பின்னாடி அந்த சவுண்டு இல்லை. இந்த FDD01ல் அந்த மாதிரி ஹம்மிங் பிரச்சனை இருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி 3 வோல்ட் டியூனிங் பண்ணி கொடுத்து பாருங்கள், அந்த பிரச்சனை வராது. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.